பெரியாழ்வார் திருமொழி 5ஆம் பத்து 4ஆம் திருமொழி பாசுரங்கள். ராகம் சுபபந்தராளி. சென்னியோங்கு தன் திருவேங்கடமுடைய உலகு தன்னை வாழ நின்ற நம்பி தாமோதரா சதிரா என்னையும் என் உடைமையையும் உன் சக்கர பொறி ஒற்றிக் கொண்டு நின்னருளே புரிந்திருந்தேன். இனி என் திருக்குறிப்பே பறவையேறு பரம்பொருடா நீ என்னை கை கொண்ட பின் பிறவி என்னும் கடலும் வற்றி பெரும் பதமாகின்றதா. இரவு செய்யும் பாவக்காடு தீக்கொளிகிவேகின்றதால் அறிவை என்னும் அமுதவாறு தலை பற்றி வாய்க்கொண்டதே. எம்மனா என் குலதெய்வமே என்னுடை நாயகனே நின் உளனாய் பெற்ற நன்மை இவ்வுலகினில் யார் பெறுவார்? நம்மன் போலே வீழ்த்து அமுக்கும் நாட்டிலுள்ள பாவமெல்லாம் சும்மெனாதேகை விட்டு ஓடி தூறுகள் பாய்ந்தனவே. கடல் கடைந்து அமுதம் கொண்டு கலசத்தை நிறைத்தாப்போல் உடல் உருகி வாய்த்திறந்து மடுத்து உன்னை நிறைத்து கொண்டே கொடுமை செய்யும் கூற்றமும் என் கோலாடி குறுகப் பெறாம் தடவரை தோள் சக்கரபாணி சார்கவே சேவகனே. பொன்னை கொண்டு உரைக்கல் மீதே நிறம் எழ உரைத்தார் போல் உன்னை கொண்டு என்னாவகம் பால் மாற்றின்றி உரைத்து கொண்டேன். உன்னை கொண்டேன் என்னுள் வைத்தேன் என்னையும் உன்னிலிட்டேன். என்னப்பா என் இருடி கேசா என்னுயிர் காவலனே. உன்னுடைய விக்கிரமம் ஒன்று ஒழியாமல் எல்லாம் என்னுடைய நெஞ்சகம் பால் சுவர் வழி எழுதி கொண்டேன். மன்னடங்கம் அழுவலங்கை கொண்ட இராமன் நம்பி என்னிடை வந்து
எம்பெருமான் இனி எங்கு போகின்றதே பருப்பதத்து கயல் பொறித்த பாண்டிய குலபதி போல் திருப்பொலிந்த சேவடி என் சென்னியில் மேல் பொறித்தாய் மறுபொசித்தாய் மல்லடர்த்தாய் என்றென்றும் உன் வாசகமே உருப்பொலிந்த நாவின் ஏனே உனக்கு உருத்தாக்கினையே அனந்தன் பாலும் கருடன் பாலும் ஐது நொய்தாக வைத்து என் மனத்துள்ளே வந்து வைகி வாழச் செய்தாய் எம்பிரான் நினைந்து என்னுள்ளே நின்று எக்கு கண்கள் அசும் பொழுக நினைந்திருந்தேன் சிரமம் தீந்தேன் நேமி நெடியவனே பனிக்கடலில் பள்ளி கோளை பழக விட்டு ஓடி வந்தேன் மனக்கடலில் வாழவல்ல மாய மணாளனம்பி தனிக்கடலே தனிச்சுடரே தனி உலகே என்று உனக்கு இடமாயிருக்க என்னை உனக்கு உரித்தாக்கினையே தடவரை வாய் மெழுந்து மின்னும் தவள நெடுங்கொடி போல் சுடர் ஒளியாய் நெஞ்சினுள்ளே தோன்றும் என் சோதி நம்பி வடத்தடமும் வைகுந்தமும் மதில் துவராபதியும் இடவகைகள் இகழ்ந்திட்டு என் பாலிடவகை கொண்டனையே வேயர் தங்கள் குலத்து உதித்த விட்டு சித்தன் மனத்தே கோயில் கொண்ட கோவலனை கொழும் குளிர் முகில் வண்ணனே ஆயர் ஏற்றி அமரர் கோவை அந்தணர் தம் அமுதத்தினை சாயை போல பாடவல்ல சாயை போல பாடவல்லார் தாமும் அணுக்கர்களே பெருமாள் பெரியாழ்வார் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். பெரியாழ்வார் திருமொழி முற்றிற்று. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.